அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இப்பொழுது சூடான சாம்பார் சாதம் ரெடி ஆகிட்டுருக்கு. சாலை ஓரத்தில் வசிக்கும் மக்களுக்கும் மற்றும் வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட வேளச்சேரி மற்றும் பள்ளிக்கரணை பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு ஒரு வேளை ஆகாரம் நம்ம போய் இப்போ கொடுக்க போகிறோம். சாப்பாடு செஞ்சாச்சு. சாப்பாடு செஞ்சு இப்போ பேக் பண்ணிகிட்ருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க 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 வாங்க.
A few moments later. இந்த ஃப்ளட் டைமில் சென்னை ஃபுல்லாக ரவுண்ட் அடித்த நம்மளுடைய வண்டி இப்போ ரிப்பேர் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கூலட் வாட்டர் ஃபுல்லாகவே பாயில் ஆகி வெளியில் வந்துடுச்சு. வண்டி வந்து ரொம்ப ஹீட் ஆகிடுச்சு, என்னன்னு தெரியல. ஸோ சர்வீஸ் சென்டர் வந்திருக்கோம். சர்வீஸ் சென்டரில் வண்டியை விட்டுட்டு கிளம்பலாம் வாங்க. இன்னொரு வண்டி வர சொல்லியிருக்கோம். அந்த வண்டியில் நம்மளுடைய சர்வீஸை கண்டினியூ பண்ணலாம். Later. தண்ணி பட்டணும். இன்னொன்று இருக்குது. தண்ணி பட்டுருக்கா? தண்ணி தண்ணி பட்டுருக்காடா? தண்ணி போயிருக்காங்களா? என்ன சொன்னாங்க? இன்னொரு இங்கே ஒருத்தர் யாரும் வருவாரா? மேன் இன்னொன்று சாப்பாடு சாப்பிட்டீங்களா? பானி போமா ரைட்.